ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் மழை காலத்தில் இப்போ ரொம்ப மழை சீசன் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே இருமல் வருது. எல்லாம் ஃபீவர் வந்து கூட ஃபீவர் சரியாக போயிடும். ஆனால் இருமல் சீக்கிரமாக சரியாகாமல் இருக்கும். வறட்டு இருமலாக இருக்கும். சீக்கிரமாக இருமல் இன்னும் கேட்காமையே இருக்கும். ஃபீவர் முடிஞ்சும் அப்படியே இல்லாமல் கேட்காம இருந்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் வெத்தலை கிடைக்கும்ல. வெத்தலை இருந்துச்சுன்னா 4 மிளகு கொஞ்சமாக 4 பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை நல்லா மடித்து நல்லா நம்ம வாயில் போட்டு நல்லா நீங்கள் நல்லா மென்று அந்த சாரெல்லாம் விழுங்கினீங்கன்னா 1 ஹவர் கழிச்சு நீங்களே பார்ப்பீங்க எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் சரியாக போயிடும்.